வணக்கம் நண்பர்களே, நான் கார்த்தி பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சீலிங் ஃபேன் மிஷினில் டேபிள் ஃபேனுக்கு நம்ம வைண்டிங் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஒரு டை ரெடி பண்ணியிருக்கோம். அந்த டையை வச்சு தான் இன்றைக்கி டேபிள் ஃபேனுக்கு காயில் சுற்ற போகிறோம். பாருங்கள், இதான் அந்த டை. இது வந்து கட்டையில் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம கோரில் வந்து நம்ம அளவு எடுக்க போகிறோம். நார்மலாக நம்ம எல்லா ஃபேனுக்கும் நம்ம அளவு எடுக்கிற மாதிரி அந்த கம்பியை வச்சு நம்ம வந்து அளவு எடுக்க போகிறோம். நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரிக்கு நம்ம அளவு எடுத்துகிட்டு இப்போது அளவு எடுத்தாச்சு, கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து இந்த டையை வந்து ஃபிட்டிங் பண்ண போகிறோம். ஒரு சென்டரில் ஒரு ஹோல்ஸ் போட்டிருக்கேன். அதில் ஒரு போல்ட்டு நீளமாக ஒரு போல்ட்டு டெனம் போல்ட்டு. இது வந்து செக் நட்டு ஒன்று போட்டிருக்கேன். இந்த நட்டு எதுக்குன்னா ஹைட்டு கொடுக்கறதுக்காண்டி இந்த நட்டு போட்டிருக்கேன். இந்த நட்டுக்கு பதில் நீங்கள் சீலிங் ஃபேனு ஸ்ப்ரிங் போடலாம், அது நல்லாயிருக்கும். அது நம்ம காயில் எடுக்கிறதுக்கும் நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். நான் வந்து நட்டு போட்டிருக்கேன். இது மேலே ஒரு வாசர் போட்டு நட்டை போட்டு டைட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம கம்பியை வந்து நம்ம எடுத்த கம்பி அளவு ஹைட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிடுவோம். கரெக்டாக இருக்குது. இன்னொரு இதுலேயும் போட்டு பார்ப்போம். மெயினாக நீங்கள் கட் பண்ணும்போது, இந்த டை கட் பண்ணும்போது 4 இதுவுமே நல்லா சேஃபாக இருக்கணும். அதாவது 8 இதுவுமே நல்லா சேஃபாக இருக்கணும். ஒன் போல் கரெக்டாக வந்தால் தான் அந்த அளவு கரெக்டாக வரும். இப்போ வந்து சென்ட்ரு போல்ட்டை டைட் வச்சிடலாம். அளவு கரெக்டாக இருக்குது. நல்லா ஃபுல் டைட் வச்சிடணும். நீங்கள் ஸ்ப்ரிங் போடும் போது நீங்கள் டைட்டு வச்சிங்கன்னா அந்த கட்டை ரெண்டும் உள்ளே அமுங்கும். லூஸ் பண்ணிங்கன்னா வெளியே வரும். அந்த மாதிரி நம்ம டைட்டு வச்சோம்னா நமக்கு அந்த காயை எடுக்கிறதுக்கு தோதுவாகவும் இருக்கும். அப்படியும் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இது வந்து சாஃப்ட்டு. இதான் அந்த பெட்டில் உட்காரக்கூடிய சாஃப்ட்டு ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து டென்னம் மரம் போட்டு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ அதையும் டைட் வச்சுருவோம். இந்த பெட்டு இந்த சாஃப்ட்டு வந்து கீழே இந்த பெட்டுக்கு வைக்கக்கூடியது. இப்போ வந்து இந்த பெட்டு புஷ்ஷை எடுத்துருவோம். இதுதான் இந்த சீலிங் ஃபேனுக்கு வரக்கூடிய இந்த பெட்டில் உட்காரக்கூடிய புஷ்ஷு. அதுக்கு தான் இந்த சாஃப்ட்டு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ மாட்டியாச்சு. இப்போ வந்து பெட்டில் மாட்டிடுவோம். மாட்டியாச்சு. கீழே உள்ள போல்ட்டை அந்த பெட்டுக்குள்ளே புஷ்ஷுக்குள்ளே போல்ட்டை நம்ம டைட் வைக்கும். இப்போ கம்பியை வந்து நம்ம வந்து கரெக்டாக நேராக ஸ்ட்ரெயிட்டாக வச்சு பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நமக்கு எந்த இடத்துல சுற்றணுமோ அந்த இடத்துல கரெக்டாக சுற்றும். இந்த அளவு கீழே உள்ள பெட்டை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ரைட் சைடு செட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கம்பியை வந்து சைடில் ஏதாவது மாட்டி விட்ருவோம். இப்போ வந்து நான் ரன்னிங் ஆயில் சுற்றிட்டேன். இப்போ ஸ்டார்டிங் ஆயில் தான் சுற்ற போகிறேன். இப்போ 650 சுற்று நான் செட் பண்ணியிருக்கேன். 650. இப்போ வந்து ரைட் சைடு தான் ஓடுது. இது இன்னும் கொஞ்சம் லேசாவில் மெத்தடு. இது நல்லா இருக்குது. காயில் இறக்கிறதுக்கும் நமக்கு ஃப்ரீயாக இருக்குது. இது நமக்கு எந்த சைஸு கோருக்குனாலும் நம்ம இது அப்படியே நம்ம ஹைட்டை மாத்திரம் ஏற்றினோம்னா சுற்றிக்கலாம். அதாவது 16 ஸ்லாட்டுக்குள்ளே ஃபேனு 8 காயிலுக்குள்ளே மாத்திரம் தான் நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து 20 mm 18 mm 25 mmலாம் வருதுல்ல, அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் நம்ம தனித்தனி கட்டையாக நம்ம ரெடி பண்ணி சுற்றுதோம். இது வந்து நம்ம ஹைட்டை மாத்திரம் ஏற்றினாலே ஜாயிண்ட் இல்லாமலும் மெயினாக சுற்றிக்கலாம். இதில் சீலிங் ஃபேனுக்கு மாதிரியே நம்ம ஒரு சைடு ரைட்டில் அடிச்சிருக்கோம்னா அடுத்த குரூப்பு லெஃப்ட்டில் அடிக்கலாம். நம்ம இறக்கும் போது மாற்றி இறக்கிட வேண்டியதுதான். இப்போ ரைட் சைடில் ஓடிக்கிட்டு இருக்கு.
முடிஞ்சுது. இப்போ வந்து ரொட்டேஷனை மாற்றி விட்டுக்கிடுவோம். இப்போ அடுத்து வந்து இப்போ இது வந்து நம்ம ஒரே சைடாகவே அடிச்சுட்டு போகலாம். இது வந்து டைரெக்ஷன் அதாவது கம்பி மாறாது. நம்ம லெஃப்ட்டு ரைட்டுன்னு அடிக்கும்போது கரெக்டாக அடுத்தடுத்த காடிக்கு கரெக்டாக வரும். அதுக்கு தான் நான் லெஃப்ட்டு ரைட்டுன்னு மாற சொல்லுதேன். இல்லைனா அந்த கம்பி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும் ஒரே சைடாக அடித்தோம்னா. நம்ம இறக்கும் போது கரெக்டாக நம்ம மாற்றி எப்படி இறக்கணுமோ வசப்படி இறக்கிட வேண்டியதான். நீங்கள் இதே வசத்தில் அப்படியே நம்ம காயில் எடுத்து நம்ம கரெக்டாக ஒவ்வொரு குறுப்பையும் நம்ம எடுத்து வச்சோம்னா கரெக்டாக வரும் லைனு. நீங்கள் இந்த டை செய்யும் போது நீங்கள் கரெக்டாக 2 பீஸு பலவை நமக்கு வந்து கரெக்டாக கட் பண்ணி ஒரே சைஸாக இருக்கணும். அந்த 4 காலுமே அந்த இது கரெக்டாக ஒன் போல் ஷேப்பாக கட் பண்ணணும். இதில் சென்டரில் நீங்கள் ஸ்ப்ரிங் போட்டிங்கன்னா நமக்கு ப்ரெஸ் பண்ணி எடுக்கும் போது நமக்கு அமுக்கிட்டு எடுக்கும் போது நமக்கு காயில் ரொம்ப ஃப்ரீயாக வரும். என்கிட்ட அந்த ஸ்ப்ரிங் இல்லை, அதனால் நான் நட்டு போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்ப்ரிங் போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இதில் வந்து மெயினாக இன்னொன்று என்னென்னா ஸ்டார்டிங்கும் ரன்னிங்குமே இதில் சுற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டார்டிங் உள்ளே சுற்றிட்டு அடுத்து வெளியே கொஞ்சம் கேப் விட்டு வெளியே அந்த பட்டையை நோட்டினோம்னா ரன்னிங்கும் சுற்றிக்கலாம். அதாவது ஸ்டார்டிங் காயில் ஒரு 4 செட்டை சுற்றிட்டு அப்புறம் ரன்னிங் காயிலையும் நம்ம சுற்றிக்கலாம். ஒரு ஃபேனுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் முடிஞ்சிடும், சுற்றிடலாம். மெயினாக இதில் இன்னொன்று என்னென்னா நம்ம கம்பியை பிடிக்க வேண்டாம், இது ஆட்டோமேட்டிக்காக அதையே சுற்றிடுது. கம்பியும் கட்டாக மாட்டுக்கு நல்லா நீட்டாக சுற்றிடுது. மெயினாக இறக்கிறதுக்கு அந்த கோரில் வந்து இறக்கிறதுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்குது. இப்போ வந்து ரைட் சைடு ஓடுது 3வது குரூப்பு. இப்போ 3 குரூப்பு சுற்றியாச்சு. இப்போ அடுத்து வந்து 4வது குரூப்பு. ரைட் சைடு லெஃப்ட் சைடு சாரி பாருங்கள். இப்போ காயில் எல்லாமே நம்ம சுற்றிட்டோம். 4 ஸ்டார்டிங் ஆயிலும் சுற்றிட்டோம். இப்போ அடுத்து வெளியே கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நமக்கு கொஞ்சம் நம்ம பட்டையை கொஞ்சம் அந்த கிளாம்பை மாத்திரம் நம்ம சீலிங் மேனுக்கு நோட்ட மாதிரி கோரை வெளியே எடுப்போம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் வெளியே தள்ளிட்டு அந்த கேப்பில் இன்னொரு காயிலையும் சுற்றிக்கலாம். இன்னும் 4 காயில் சுற்றிக்கலாம். அப்போது ஒரு ஃபேனுக்கு 8 செட்டு இதிலே சுற்றிடலாம். காயிலும் நல்லா ஃபினிஷிங்காகவும் இருக்குது. சுற்றியாச்சு, 4 காயில் சுற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம பெட்டிலேருந்து நம்ம அந்த டையை வெளியே எடுத்துருவோம். எடுத்துகிட்டு நூல் போட்டு கட்டணும். நூல் போட்டு கட்டிட்டு தான் நமக்கு வந்து காயில் வெளியே எடுக்கணும். இப்போ இந்த கம்பியை கட் பண்ணி விட்டுக்கிடுவோம். நம்ம ஆரம்பித்த கம்பியும் லாஸ்ட்டு முடிய கம்பியும் ஒன்றா ஜாயின் பண்ணி விடுதோம், உடையாமல் இருக்கிறதுக்காண்டி. இப்போ அந்த பெட்டில் இருந்து நம்ம அந்த டையை எடுக்கிறதுனால பெட்டு நட்டை லூஸ் பண்ணிக்கிடுதோம்.
அப்படியே மேலே இழுத்திங்கன்னா வந்துடும். இப்போ வந்து இந்த நட்டை வந்து நம்ம லூஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் நம்ம நூல் கட்டுறதுக்காண்டி ஃப்ரீ கிடைக்கும். நீங்கள் இதுக்கு ஸ்ப்ரிங் போட்டிங்கன்னா நம்ம அந்த நட்டை வந்து டைட்டு வைக்கணும். டைட்டு வச்சிங்கன்னா நல்லா ஃப்ரீ ஆகிரும். அதுதான் அந்த ஸ்ப்ரிங் போட சொல்லுதேன். ஸ்ப்ரிங் போடும்போது நம்ம சென்டர் நட்டை டைட் வைக்க ரெண்டு கட்டையும் ஒன்றா உள்ளணிக்கு அமைங்கிடும். அப்போ காயில் வந்து ஃப்ரீ ஆகிரும். நமக்கு எடுக்கிறதுக்கும் ஃப்ரீயாக இருக்கும். நட்டு ஸ்ப்ரிங் இல்லாதனால நம்ம நட்டு வந்து போட்டிருக்கேன். நீங்கள் பண்ணும்போது ஸ்ப்ரிங்கு போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த நட்டை எடுக்க வேண்டியிருக்கு. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுக்க வேண்டியிருக்கு. நீங்கள் ஸ்ப்ரிங் போட்டிங்கன்னா ரொம்ப லேஸாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம நூல் சைடில் கேப்பில் விட்டு நமக்கு கட்டிக்கணும். 4 குரூப்லேயுமே இது மாதிரி கட்டணும். கட்டிட்டு தான் நம்ம காயில் வெளியே எடுக்கணும். இல்லைன்னா உடஞ்சிரும். கட் பண்ணிடுவோம். ஒரு குரூப்பு கட்டி விட்டாச்சு. இந்த மாதிரி கேப்பில் நீங்கள் நான் வெறும் நூலை கொடுக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு கம்பியில் கட்டி நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஃப்ரீயாக எடுத்துடலாம். கட்டியாச்சு. இந்த மாதிரி 4 குரூப்புக்குமே நீங்கள் முதல்ல கட்டிடணும். இப்போது நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு லைட்டாக 2 கட்டையை அமைக்கிட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு எடுத்துட்டோம்னா வந்துடும். அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி.